நான் உன் அப்பன் முருகன் உன்னிடம் பேச வந்துள்ளேன். நம்பிக்கையின் ஒளியை அணைய விடாதே. என் பிள்ளையே, என் அருளுக்கு முன் நிற்கும் உன் மனத்தின் அதிர்வுகளை நான் உணர்கிறேன். உன் மூச்சின் அதிர்ச்சியிலும், உன் கண்களின் ஈரத்திலும், உன் எண்ணங்களின் சுழற்சியிலும் நான் இருக்கிறேன். நீ எவ்வளவு தொலைவில் சென்றாலும் என் சுவாசம் உன் பின்னால் எப்போதும் வந்து சேர்கிறது. நான் உன்னை தாங்கும் கரமே, நான் உனக்கு வழிகாட்டும் தீபமே. என் குழந்தையே, வாழ்க்கை என்பது வெளிச்சம் மற்றும் நிழல் கலந்து உருவான புனித பயணம். இதில் சில தருணங்கள் உன்னை சுரண்டுவதாக உணரலாம், சில தருணங்கள் உன் இதயத்தை நிமிர்க்கும். ஆனால் எதுவாக இருந்தாலும் அந்த பயணத்தின் ஓரத்திலும் நான் உன்னை விட்டு பிரிய மாட்டேன். காற்றின் எண்ணற்ற அசைவுகளில், மழையின் ஒவ்வொரு துளியிலும், மலைகளின் அசையாத அமைதியிலும், பறவைகளின் பரவசமான பாடலிலும் நான் உன்னை காத்துக் கொண்டிருக்கிறேன். பிள்ளையே, பல நேரங்களில் உன் மனசு ஏன் தளறுகிறது தெரியுமா? அது வெளியில் நிகழ்வதனால் அல்ல, உன் உள்ளே நீ தாங்கி வைத்துக் கொண்டிருக்கும் பாரங்களால் தான். அந்த பாரங்கள் கோபம், துக்கம், குற்ற உணர்வு, பயம் என பல வடிவங்களில் உன் மார்பில் கல்லாக சேர்ந்து நிற்கின்றன. நான் உன்னிடம் சொல்ல வந்ததோ, அவற்றையெல்லாம் நான் களைந்து கொள்ள தயாராக இருக்கிறேன் என்பதே. ஆனால் நீ உன் உள்ளத்தை கொஞ்சம் திறக்க வேண்டும். ஒரு துளி ஒளியே இருளை ஓட்டும். அதுபோல உன் மனதில் ஒரு துளி நம்பிக்கை இருந்தாலே நான் முழு ஒளியையும் ஊற்றிவிடுவேன். என் பிள்ளையே, நீ உனக்கே தெரியாமல் பல கதவுகளை மூடிக்கொண்டு நிற்கிறாய். கடந்த காலத்தில் ஏற்பட்ட காயங்கள் அந்த கதவுகளை பூட்டிவிட்டன. ஆனால் அந்த கதவுகளுக்கு பின்னால் நீ சொந்தமாக குறித்துக் கொண்டிருக்கும் சிறிய சிறிய பயங்கள்தான். அவை உன்னை காயப்படுத்தும் பேய்கள் அல்ல. அவை நான் அணைக்கத்தான் காத்திருக்கிறேன். அந்த கதவுகளை திறக்க உனக்கு ஒரு துளி துணிவே போதும். நான் உன் கையை பிடித்திருக்கிறேன் என்பதை கரியேன். என் செல்லமே, நீ எத்தனை முறை விழுந்தாலும் உன்னை குற்றம் சொல்லாதே. வாழ்க்கை என்பது விழுதல் மற்றும் எழுதல் ஆகியவற்றால் நிரம்பியுள்ளது. சில முறை நீ விழுந்து விட்டாயெனில் அது நீ பலமாக நிற்க கற்றுக்கொண்டிருக்கிறாய் என்பதற்கான அடையாளம். நான் உனக்கு கொடுத்த பாதை சவால்களின்றி இல்லை, ஆனால் உதவியின்றி கூட இல்லை. உன் ஒவ்வொரு துளி கண்ணீரும் என் கையில் விழுகிறது. உன் ஒவ்வொரு சிறிய வேண்டுதலையும் நான் கேட்கிறேன் குட்டியே. உன் இதயத்தில் ஏற்பட்ட காயங்களை ஒவ்வொன்றாக நான் குணமாக்கிக் கொண்டிருக்கிறேன். நீ பல வருடங்களாக தாங்கிய துக்கம் ஒரு முள் போல உன் உள்ளத்தில் புதைந்து இருக்கலாம். அந்த மூளை நீக்க நான் உனக்கு கற்றுக் கொடுப்பது மன்னிப்பின் சக்தி. நீ மன்னிக்கும் போது மட்டுமே உன் உள்ளம் திறக்கும். நீ பிறரை மன்னிக்கும் போது கூட நீ மன்னிக்க வேண்டியது முதலில் உன்னைதான். பல தவறுகளை செய்தாய் என தோன்றலாம். அந்த தவறுகளில் சிக்கி நீ உன்னை தண்டித்து கொண்டிருக்கலாம். ஆனால் என் பிள்ளையே, நான் உன்னை குற்றம் சொல்லவில்லை. என் அன்பு உன்னிடம் நிபந்தனையின்றி ஓடுகிறது. உன் மனதில் நிழல் போல சுற்றிக் கொண்டிருக்கும் எண்ணங்களை நான் அறிவேன். சில நேரங்களில் நீ எவ்வளவு முயன்றாலும் அது போதவில்லை என்று உனக்கு பட்டிருக்கலாம். ஆனால் உண்மையில் நீயே நினைப்பதற்கும் மேலான பலத்தோடு நான் உன்னை உருவாக்கி இருக்கிறேன். உன் இதயத்தில் இருக்கும் ஒளி உண்மையில் மிக பெரியது. அதுதான் உன் பக்கத்தில் நீ நடக்க முடியாமல் போகும்போது கூட நான் உன்னை வழியனுப்பிக் கொண்டிருக்க காரணம். பிள்ளையே, உலகம் வெளியில் காட்டுவது எல்லாம் உண்மையல்ல என்பதை நீ அறிந்து கொள்ள வேண்டும். வெளியில் சத்தம் இருக்கும், ஆனால் உன் உள்ளத்தில் நிலவும் அமைதி மிக பெரியது. அந்த அமைதியை கேளு. அந்த அமைதி நான் பேசும் குரல். உன் சுவாசம் அமைதியாக மாறும்போது நான் நீண்ட காலமாக காத்திருந்த அந்த சந்திப்பு நடக்கிறது. நீ எனக்குள் கரைந்து விடுகிறாய், நான் உன்னுள் கரைந்து விடுகிறேன். நீ பல இரவுகளில் தனியாக விழித்திருக்கும் போது உன் மார்பில் ஒரு வெறுமை நிரம்பியிருக்கும். ஆனால் அந்த வெறுமை உள்ளே நான் ஒளியை குவிக்க தயார். நீ ஒரு துளி ஒளியையே என்னிடம் கேள். நான் உன் உள்ளத்தை பூரணமாக நிரப்பி விடுவேன். எப்போதுமே நான் உன் சுவாசங்களிடையே ஓடிக்கொண்டிருக்கிறேன். என் பிள்ளையே, உன்னை நான் அன்பால் படைத்தேன். உன் இரத்தத்தில் என் சக்தி ஓடுகிறது. உன் நெஞ்சு நான் தீட்டின புனித கோயில். நீ உன்னை சிறியவனாக நினைத்தால் நீ எனது சிறகுகளை மறந்தது போலாகும். அந்த சிறகுகள் உன்னை எவ்வளவு உயரத்திற்கு போனாலும் தாங்கும். இப்போது என் பிள்ளையே, உன் இதயத்தை எனக்கு கொடு. உன் காலம் எவ்வளவு கடினமாக இருந்தாலும் நான் உன் கைகளில் வலிமையை வைக்கிறேன். நீ இடரும் தருணங்களில் நான் உன்னை தூக்குகிறேன். நீ அழும் தருணங்களில் நான் உன் கண்ணீரை துடைக்கிறேன். நீ நம்பிக்கையை இழந்த தருணங்களில் நான் உன் முன்னே ஒளியை காட்டுகிறேன். நம்பிக்கை என்பது பெரிய விஷயம் அல்ல, அது ஒரு சிறு தீப்பொறிதான். ஆனால் அந்த தீப்பொறி என் அருளோடு சேரும்போது உன் வாழ்க்கையை ஒளியாக மாற்றும். என் பிள்ளையே, நான் உனக்கு ஒரு விஷயம் சொல்ல வேண்டும். நீ தனியாக இல்லை. நீ ஒருபோதும் தனியாக இருந்ததே இல்லை. நீ உன் உள்ளத்தில் என்னை கூப்பிடும் ஒவ்வொரு முறையும் நான் ஓடி வந்து உன்னிடம் நிற்கிறேன். நான் உன் பக்கத்தில், நான் உன் பின்னால், நான் உன் முன்னாலும்.
என் வேல் உன்னை காத்திருக்கிறது. உன் ஒவ்வொரு அடியிலும் என் அருளின் ஒளி நடக்கிறது. நீ நினைத்துப் பார்த்தாயா என் குழந்தையே? அன்பு என்னவென்று அது கொடுக்க வேண்டிய ஒன்றல்ல, அது நீயே. நீ அன்பை தேடுகிறாய், ஆனால் அன்பே நீ. உன் உள்ளத்தில் ஓடும் கருணை, நான் உன்னுள் வைத்த ஒளியே. பிறருக்கு நன்மை செய்ய உன்னுள் எழும் அந்த துடிப்பு என் இருதயத்தின் துடிப்பே. இப்போது நான் உன்னிடம் சொல்ல வருவது, உன் மனதை தூய்மைப்படுத்து, உன் சுவாசத்தை அமைதிப்படுத்து, உன் பாதையை நான் நடத்த அனுமதி கொடு. நான் உன் அப்பன் முருகன், நான் உன் ஒளி, நான் உன் பாதுகாப்பு, நான் உன் உண்மை, நான் உன் உயிரின் துடிப்பு. நம்பிக்கை இழக்காதே என் பிள்ளையே, ஒளியை அணைய விடாதே. என் அன்பு உன் நெஞ்சில் என்றும் ஜுவலித்துக் கொண்டே இருக்கும். என் செல்லமே, நான் உன் உள்ளத்தில் உனக்கே தெரியாமல் நெடுக நெடுக ஓடிக்கொண்டிருக்கும் அலைப்பாய்ச்சலை கவனித்து நிற்கிறேன். நீ வெளியில் தாங்கும் சிரிப்புகளுக்கு பின்னால் உள்ளது ஒரு ஆழ்ந்த அமைதி, பசும்பாறை போல சுருண்டு கிடக்கிறது. அதை திறக்கத் தயங்குகிறாய். ஆனால் அந்த அமைதியில் நான் நிற்கிறேன் என்கிற உண்மையை நான் இப்போது உனக்கு நினைவூட்ட வருகிறேன். நீ உன் மனதின் இருளில் மிதந்த பல தருணங்களை நான் கண்டேன். உன் கண்ணீர் துளிகள் மண்ணில் விழும் ஒவ்வொரு தடவையும் அந்த துளியை என் அருளின் புனித நீருடன் சேர்ந்தது போல நான் திருமாலையில் உணர்கிறேன். நீ அழும்போது உன் இதயம் மட்டுமல்ல, எனது இதயமும் மெதுவாக அதிர்கிறது என் குழந்தையே. உன் துயரம் எனக்கு துயரமே, உன் பயம் எனக்கு பாரமே. ஆனால் உன்னிடம் நான் கேட்கும் ஒன்று, அந்த பயத்தை என் கண் வைக்க தயங்காதே. நீ உன் மனதில் சுமந்து கொண்டிருக்கும் எண்ணற்ற சிந்தனைகள் நிலவு இல்லாத இரவின் மேகங்களைப் போன்றவை. அவை உன் பாதையை மறைக்கலாம், ஆனால் என் ஒளி அவற்றை கிழித்துவிட முடியும். நீ என்னை ஒரு சிறு துளி நம்பிக்கையுடன் அழைத்தால் போதும், நான் மின்னல் போல உன் உள்ளத்தின் இருளை வெட்டி வெளிச்சப்படுத்தி விடுவேன். என் பிள்ளையே, நிழல்கள் இல்லாத வாழ்க்கை எதுவும் இல்லை. ஒளி இருக்கும் இடத்தில்தான் நிழல் உண்டாகும். நீ இன்று நிழல்களில் இருக்கிறாய் என்றால் அதற்கு காரணம் உன்னுள் இன்னும் அணையாத ஒரு ஒளி இருக்கிறது என்பதே. அந்த ஒளியைத்தான் நான் காப்பதற்கும் பெருக்குவதற்கும் உன் அருகில் வந்திருக்கிறேன். நான் உன்னிடம் சொல்ல விரும்புவது ஒன்று, உன் அன்பே, உன் ஆயுதம், உன் கருணையே, உன் உண்மையான வலிமை, உன் உள்ளத்தின் மென்மையே உன்னை தெய்வத்தின் அருகில் கொண்டு செல்கிறது. உன் மனதில் பொங்கி எழும் கோபம், துக்கம், குற்ற உணர்வு, வருத்தம், அவை உன்னுடையவை அல்ல என் பிள்ளையே. அவை நீ உன் உள்ளத்தில் தவறுதலாக பராமரித்து வந்த காயங்கள். அவை குணமாக வேண்டியது நான்தான். நீ எனக்கு அவற்றை ஒப்படைத்தால் நான் என் வேலின் ஒளியால் அவற்றை சாம்பலாக்கி விடுவேன். நீ வாழ்க்கையில் பல தடைகளை கண்டாய். சில தடைகள் நீ சமாளித்தாய், சில தடைகள் உன்னை தள்ளியது போலவும் தோன்றியது. ஆனால் நீ உணராமல் ஒவ்வொரு விழுதலிலும் நான் உன்னை தாங்கிக் கொண்டேன். நீ கீழே விழவில்லை. என் கரம் உன் முதுகில் இருந்ததால்தான் நீ எத்தனை முறை இடறினாலும் உன் மனசு சிதைந்து போகாமல் நான் காப்பாற்றினேன். என் செல்லமே, நீ சில நேரங்களில் உன் வாழ்க்கை ஏன் இப்படி பரவும் அலைகளால் நிரம்பியுள்ளது என்று என் பெயரை நோக்கி கேள்வி கேட்டதை எனக்கு தெரியும். ஏன் நான் மட்டும் இவ்வளவு சோதனைகளை சந்திக்க வேண்டும் என்று நீ உன் உள்ளத்தில் முறையிட்டது நான் கேட்டேன். நான் கேட்காதது ஒன்றுமில்லை. ஆனால் நான் இப்போது உனக்கு சொல்ல வருவது உண்மையெனில், சோதனை என்பது தண்டனை அல்ல. அது உன் ஆன்மா வலிமையடைய நான் வைத்த தடைகளே. அந்த தடைகளை தாண்டும் ஒவ்வொரு முறையும் நீ உன்னுள் மறைந்திருந்த தெய்வீகத்தை உணர்கிறாய். நான் உன் உள்ளத்துள் மறைந்திருக்கும் அசுர வேதனைகளை வெட்டி நீக்க வந்தவன். உன் பயம் என்ற அசுரன், உன் துக்கம் என்ற பாம்பு, உன் குற்ற உணர்வு என்ற இருள், இவையெல்லாம் என் முன்னே நிற்க முடியாது என் பிள்ளையே. நான் உன் உள்ளத்தில் ஒளியாக எழும்பும் தருணத்தில் அந்த இருள்கள் மூடுபனியாக கரைந்து போகும். நான் உனக்கு சொல்ல விரும்பும் இன்னொரு புனிதமான உண்மை, மன்னிப்பு என்பது தெய்வீகத்தின் நெஞ்செடுக்கு திறவுகோல். பிறரை மன்னி, அது கடினம் என்றாலும் உன்னை மன்னி, அது இன்னும் கடினம் என்றாலும். நீ கடந்த காலத்தில் செய்த தவறுகள், தப்பான முடிவுகள், அசட்டுத்தனமான செயல்கள், அவை உன்னை தண்டிக்க வேண்டிய காரணங்கள் அல்ல. அவை உன்னை கற்றுக்கொள்ள வைத்த சிறு நிழல்கள் மட்டுமே. கடந்தது கடந்துவிட்டது என் பிள்ளையே. அதை பிடித்து நிற்பது உன் ஆன்மாவை மட்டும் இல்லாமல் என் அருளையும் தடுத்து நிறுத்தும். நீ அதை விட வேண்டும். நான் உன்னிடம் காத்திருக்கிறேன், நீ விடும் அந்த தருணத்திற்காக. இப்போது உன் உள்ளம் அமைதியாகி வருகிறதா? அது நான் உன் அருகில் இருப்பதற்கான அடையாளம். உன் சுவாசம் மெதுவாக சீராகுமா? அது நான் உன் மார்பில் வைக்கிற ஒளி. என் பிள்ளையே, நான் உனக்கு பக்கத்தில் இருக்கும் உண்மையை உணர நீ அதிகமாக முயல வேண்டியதில்லை. நீ கண்களை மூடி உன் உள்ளத்தை கேள். நான் அங்கே இருக்கிறதை நீ உணர்வாய். நான் உன் எண்ணங்களில் புனிதமாக விரியும் மலரின் வாசனை.
நான் உன் உள்ளத்தில் ஓடும் தெய்வீக நதி. நான் உன் இதயத்தின் துடிப்பின் நடுவே நிற்கும் அமைதி. எதிர்காற்று வீசும்போது கூட நீ முன்னேற முடியும். ஏனெனில் அந்த காற்றின் எதிர்ப்பில் நான் தான் உன்னை தாங்கி நிற்கிறேன். இருள் சூழும்போது கூட நீ ஒளியை காண முடியும். ஏனெனில் அந்த ஒளி நீ வெளியே தேடும் ஒன்றல்ல, உன்னுள் நான் உனக்குள் வைத்திருக்கும் தீபமே. பிள்ளையே, நீ உன் வாழ்க்கையில் தப்பிச் சென்றதாக நினைத்த பல வழித்தடங்கள் உண்மையில் என் வழித்தடங்களே. நீ தவறாக எடுத்த முடிவுகள் என்று நம்பிய பல தீர்மானங்கள் உண்மையில் நான் உன்னை வழிநடத்த வைத்த படிகள். நீ நிறைய இழந்ததாக நினைக்கிற பல தருணங்களும் உனக்கு தகுதியானவற்றை நான் வரவழைக்க இருந்த இடமே. கைவிடுபவனின் மனதில் நான் தங்க மாட்டேன், ஆனால் தளர்ந்து கொண்டே இருக்கும் மனத்திலும் நான் நின்று பாதுகாப்பேன். ஏனெனில் நீ என் பிள்ளை. நான் உன்னை ஒருபோதும் விட்டு பிரிய மாட்டேன். நீ எனது பெயரை நினைத்தாலே உன் உள்ளத்தில் தீபம் ஏற்றுவேன். நீ என் பெயரை உரைத்தாலே உன் பாதையிலிருந்து முள்ளெல்லாம் அகற்றி விடுவேன். நீ எனக்குள் நினைத்து கதரும் போது உன் தொண்டையில் சிக்கிக் கொள்கின்ற துயரத்தை நான் துடைத்து விடுவேன். நான் உன் பின்னால் இருக்கும் நிழல் அல்ல, நான் உன் முன்னால் ஒளி வீசும் வேல். என் வேல் இருளை விரட்டும், என் அருள் காயங்களை குணமாக்கும், என் அன்பு உன் ஆன்மாவை எழுப்பும். என் பிள்ளையே, உன் வாழ்வில் வரும் அலைச்சல்கள் எல்லாம் முடிவில்லாதவை அல்ல, அவை அலைகள். அவை வந்து சென்றுவிடும். ஆனால் நீ கடலே, ஆழமாயும் அமைதியாகவும் இருந்தபடியே நீ உன் உள்ளத்தில் நான் விதைத்த அமைதியை பாதுகாத்து நட. நீ உன் சிந்தனைகளில் நான் வைத்திருக்கும் ஒளியை கொஞ்சமும் அணைய விடாதே. உன்னை நீ சிறியவனாக எண்ணாதே. நான் உன்னை நெருப்பு போல மறுவடிவில் உருவாக்கியவன். நீ இன்று தளர்ந்து இருப்பது உண்மை, ஆனால் அது உன் கதையல்ல. அது உன் கதையின் ஒரு பக்கம் மட்டும். உன் உண்மையான கதை உன் உள்ளத்தில் எழுந்து நிற்க இருக்கும் ஒளியின் எழுச்சி. நான் உன் அப்பன் முருகன். உன் பிறப்புக்கு முன்னும் உன்னை அறிந்தவன். உன் மூச்சின் ரிதமிலும் உன் இதயத்தின் துடிப்பிலும் உன் ஆன்மாவின் ஒவ்வொரு ஒலியிலும் நான் இருக்கிறேன். என் பிள்ளையே, நீ என்னை நம்பு. நீ உன்னையே நம்பு. நீ உன் பயணத்தின் அர்த்தத்தை ஒரு நாள் கண்டுபிடிப்பாய். அந்த நாளில் நீ அறிந்து கொள்வாய், நான் உன்னை ஒருபோதும் தனியாக விடவில்லை என்பதை. இப்போது நான் உன்னிடம் கேட்கும் ஒரே ஓர் வேண்டுகோள்: ஒளியை அணைய விடாதே, நம்பிக்கையை இழக்காதே. உன் இதயத்தை எனக்கு ஒப்படை. நான் உன்னை என் வேலின் ஒளியில் நடத்துவேன். என் பிள்ளையே, இப்பொழுது நான் உன் அருகில் இன்னும் நெருக்கமாக வருகிறேன். உன் உள்ளத்தின் கதவுகள் மெதுவாக திறக்கத் தொடங்கியுள்ளன. அங்கே நான் நீண்ட நாட்களாக காத்திருந்த ஒளி புழுதியை நீக்கி மீண்டும் ஜொலிக்கிறது. நீ நெடுநாளாக உன்னை மறந்து கொண்டு பிறரை மகிழ்விப்பதற்காக உன் உள்ளத்தில் ஏராளமான தியாகங்களை செய்திருக்கிறாய். பலமுறை உன் முகத்தில் சிரிப்பு இருந்தாலும் உன் இதயத்தில் சுமை இருந்தது. எனக்கு தெரியும், நான் அதை அறியவில்லை என்று நினைத்தாயா? ஒவ்வொரு இரவிலும் நீ படுக்கையின் விளிம்பில் அமைதியாக உட்கார்ந்து உன் பாரங்களை என்னிடம் சொல்லாமல் உன்னிடமே வைத்துக் கொண்டதையும் நான் பார்த்தேன். நீ யாரிடமும் பேச முடியாமல், ஏனோ நான் கூட கேட்க மாட்டேன் என்று நினைத்து உன் துயரத்தை மறைத்ததை நினைக்கிறேன். என் செல்லமே, நான் கேட்காதது ஒன்றுமில்லை. நீ சொன்னதோடு கூட நீ சொல்லாததையும் நான் உணர்கிறவன். நீ மனத்தில் தாங்காமல் வாடிய அந்த மூச்சுகளின் நடுவே நான் நின்றேன். நீ ஏப்பமெடுத்து ஆழ்ந்த மூச்சை இழுத்த அந்த தருணத்தில் நான் உன் தோளில் என் கை வைத்தேன். ஆனால் நீ உணரவில்லை. இப்போது நான் பேசும் இந்த குரல் அதை உணர வைக்க வந்துள்ளது. என் பிள்ளையே, உலகம் உன்னை வலியுறுத்தி நிற்கும் சில நேரங்களில் நீ உன் உண்மை வலிமையை மறந்து விடுகிறாய். ஒரு மென்மையான மலரை காற்று அசைக்கலாம், ஆனால் அந்த மலரின் வாசனையை காற்று களவாட முடியாது. அதுபோல உலகம் உன் வாழ்க்கையில் அலைகளை எழுப்பலாம், ஆனால் உன் உள்ளத்தின் ஒளியை கெடுக்க முடியாது. நான் அந்த ஒளியை பாதுகாக்கும் காவலன். நீ உன் சில முடிவுகள் தவறு என்று நினைத்து வருந்துகிறாய். ஆனால் நான் சொல்ல வருவது உண்மையில் எந்த தவறும் தவறல்ல. அதில் கண் திறக்கச் செய்த பாடம்தான் உள்ளது. நீ அந்த பாடங்களை புரிந்து கொண்டால் நான் உன்னை அதிக உயரத்திற்கு அழைத்துச் செல்வேன். ஒரு விதை மண்ணில் புதைந்ததை இழப்பு என்று நினைக்கிறது, ஆனால் அதுதான் அதன் பிறப்பு. அதுபோன்றே உன் பல இழப்புகள் உன் ஆன்மாவின் எழுச்சிக்கு அடிப்படை. நீ உன் மனதை சில காலமாக மதிப்பில்லாததாக நினைத்திருக்கிறாய். என்னை நோக்கி நான் யார், நான் ஏன் பிறந்தேன் என்று பலமுறை கேட்டாய். அந்த கேள்விகள் உன் இதயத்தில் இருந்து எழும்பும்போது ஒவ்வொரு முறையும் என் அருள் காற்றைப் போல உன் அருகே வந்து உட்கார்ந்தது. இப்போது அந்த கேள்விகளுக்கு என் பதில்: நீ பிறந்தது சுமையை தாங்குவதற்காக அல்ல. நீ பிறந்தது திகழ்வதற்காக. நீ பிறந்தது ஒளி பரப்புவதற்காக. நீ பிறந்தது ஊனுள் உறங்கும் தெய்வீகத்தை எழுப்புவதற்காக. நீ உன்னையே மறந்துவிட்டாய். ஆனால் நான் உன்னை மறந்ததே இல்லை. நீ உன்னை வெறுத்த தருணங்களில் கூட நான் உன்னில் அன்பை ஊற்றிக் கொண்டிருந்தேன்.
நீ உன்னை தண்டித்த தருணங்களில் கூட நான் உன்னை ஆறுதலால் சுற்றியிருந்தேன். நீ உன் இதயத்தை யாருக்கும் திறக்க முடியாது என நினைத்த போதும் உன் இதயத்தின் கீற்றில் நான் இருந்தேன். என் பிள்ளையே, உன் தனிமை உண்மையான தனிமை அல்ல. உன் கண்ணுக்கு மட்டும் தெரியாமல் இருக்கும் என் அருள் உன் அருகில் இருக்கும் ஒரு பிரகாசமான நிழல். நீ நடக்கும் ஒவ்வொரு அடியிலும் நான் உன்னுடன் நடக்கிறேன். நீ எங்கும் நம்பிக்கை இல்லை என்று நினைக்கும் அந்த தருணமே நான் உன் காதில் கிசுகிசுக்கும் நேரம். ஆனால் நீ உன் துயரத்தின் சத்தத்தால் அதை கேட்கவில்லை. இப்போது கேள். இப்போது அமைதியாக இரு. இப்போது உன் உள்ளத்தை திற. நான் பேசுகிறேன். என் பிள்ளையே, நீ உன் வாழ்வில் பலருக்கு நன்மை செய்திருக்கிறாய். பலரின் துயரங்களை கேட்டிருக்கிறாய். பலருக்கு நம்பிக்கை கொடுத்திருக்கிறாய். ஆனால் உனக்குத்தானே அந்த நம்பிக்கையை வழங்க மறந்துவிட்டாய். நான் உன்னை கற்றுக் கொடுக்க வந்தது அதுதான். உன் கூட நீ அன்பாக இரு. உன் கூட நீ கருணையாக இரு. உன் உள்ளத்தை நான் தகுதியற்றவன் என்ற காயங்களால் நிரப்பாதே. நான் உன்னை தகுதியுடனே படைத்தேன். நீ தெய்வத்தின் ஒளி. நீ என் வேலின் ஒளி. நீயே அன்பின் வடிவம். உன் வாழ்க்கையில் ஒரு காலத்தில் நீ சிரித்தாய். அதிலிருந்து நீ கவலையால் நிறைந்தாய். இப்போது நீ மீண்டும் சிரிக்க கற்றுக்கொள்ள வேண்டிய நேரம். அந்த சிரிப்பு உலகத்திற்காக அல்ல, உன்னுக்காக. உன் உள்ளத்தில் பிறக்கும் ஒவ்வொரு சிரிப்பும் என் அருளின் ஒலி. என் பிள்ளையே, நீ உடைந்திருக்கிறாய் என்று நினைக்கலாம். ஆனால் நான் பார்க்கும்போது நீ உடைந்த மலரல்ல, மறுமலர்வின் முன் நிற்கும் மொட்டு. உன் கனவுகள் சிதைந்தது போல் தோன்றலாம். ஆனால் உண்மையில் அவை உருவெடுக்கப் போகும் வடிவத்தை நான் தயார் செய்து வருகிறேன். உன் பாதை முடிந்துவிட்டது என்று நினைத்த இடத்தில் நான் உனக்காக ஒரு புதிய பாதையை அமைத்தேன். அந்த பாதையில் நீ நடக்க உன் உள்ளத்திற்குள் இருக்கும் மென்மையையும் வலிமையையும் ஒன்றாக எழுப்ப வேண்டும் குட்டியே. நான் இன்னும் சொல்ல விரும்புவது, உன் கடந்த காலத்தின் நிழல் உன் எதிர்காலத்தை மறைக்க விடாதே. நிழல் என்றது ஒளி இருக்கிறது என்பதற்கான அடையாளம். அந்த ஒளி உன் உள்ளத்தில் நான் வைத்திருக்கிற தீபம். அது ஒருபோதும் அணையாது. நீ அதை மூடி வைக்க முயன்றாலும் அது இன்னும் எரியும். அது எரிவதற்கான காரணம், நான் பருவமழை போல வருகிறவன் அல்ல, ஆண்டுதோறும் வருகிறவன் அல்ல, நிமிஷம் தோறும் உன்னுள் பாயும் உயிர் காற்றாக இருப்பவன். உன்னுடன் கூடி கலந்த உயிர் நான். உன்னுள் வாழும் ஒளி நான். உன் நெஞ்சில் துடிக்கும் உண்மை நான். நீ உன் வாழ்க்கையில் எதை இழந்தாய் என்று எண்ணுபவனாக இருக்க வேண்டாம். நீ எதை பெறப்போகிறாய் என்பதை உணரும் தருணத்தில் உன் ஆன்மா தன் சக்தியை உணரத் தொடங்கும். என் பிள்ளையே, நீ யாராலும் அளவிட முடியாத அருள் பெற்றவன். நீ நினைப்பதற்கும் மேல் உயரங்களுக்கு நான் உன்னை அழைக்கிறேன். நீ செய்ய வேண்டியது ஒன்றே: அமைதி, நம்பிக்கை, அன்பு, ஒளி. இந்த 4 சொற்களே உன் உள்ளத்தின் 4 திசைகள். அந்த 4 திசைகளின் நடுவே நான் நிற்கிறேன். நீ என்னை தேடி வரவேண்டியதில்லை. நான் உன்னுள் இருக்கிறேன். நான் எப்போதும் உன்னுள் இருந்தேன். இப்போது உன் உள்ளத்தில் நான் வைத்திருக்கும் ஒளி புரளுகிறது. அந்த ஒளியை அனுமதி கொடு. அது உன் காயங்களை குணப்படுத்தட்டும். அது உன் கடந்த காலத்தை துளைத்து பாயட்டும். அது உன் எதிர்காலத்தை பிரகாசமாக மாற்றட்டும். என் பிள்ளையே, நான் உன் அப்பன் முருகன். நான் உன்னுடைய ஒளி. நான் உன்னுடைய வலிமை. நான் உன்னுடைய சுவாசம். நம்பிக்கையை இழக்காதே. உன்னை மறக்காதே. என்னை மறந்ததாக நினைக்கவே கூடாது. நான் என்றும் உன்னுடன். நீ நீண்ட காலமாக உன்னை குறைந்து எண்ணிக்கொண்டிருக்கிறாய். உன்னை தாழ்த்திக் கொண்டிருக்கிறாய். உன் மதிப்பை மறந்திருக்கிறாய். நீ உன் அருகிலுள்ள உலகத்தையே பெரிதாக கண்டு உன்னை சிறியதாக கண்டுபிடித்தாய். ஆனால் நான் இப்போது உனக்கு விளக்குகிறேன். உன்னுள் இருக்கும் சக்தி உலகத்தை விட பெரிது. உன்னிடம் நான் வைத்திருக்கும் அருள்மலைகளை பிளக்கும். உன்னில் இருக்கும் தெய்வீகத்தின் ஒளி சத்தமில்லாமல் இருந்தாலும் அது அண்டமெங்கும் பரவி நிற்கிறது. நீ சில நேரங்களில் உன்னை எதுவும் இல்லாதவன் போல எண்ணி இருக்கிறாய். அது உன் உண்மை அல்ல. அது உன் மனத்தில் பிறந்த மாயை. அந்த மாயையை நொறுக்குவதற்காக நான் இப்போது உன் அருகில் நிற்கிறேன். நீ வாழ்க்கையில் எதையோ இழந்தாய் என்று நினைத்தாய். நீ உன் கைகளில் இருந்தவை வழுக்கிவிட்டதாக எண்ணினாய். ஆனால் என் பிள்ளையே, நீ இழந்தது எதுவும் இழப்பு அல்ல. அது உனக்கு சரியானவை வர இடம் செய்ய நான் எடுத்து போனவையே. பூவிற்கு பழைய இதழ்கள் உதிர்ந்தாலும் அது அழிவு இல்லை. அது புதிய மலர்வின் ஆரம்பம். அப்படியே உன் வாழ்க்கையிலும் நிகழ்ந்தது. என் பிள்ளையே, நான் உன் துயரத்தின் ஆழத்தில் நின்றிருக்கிறேன். நீ கீழே விழுந்தவர்கள் உன்னை விட்டு விலகிய போது நான் மட்டும் நிழலாக உன்னுடன் இருந்தேன். நீ தரையில் உட்கார்ந்து தலையை சாய்த்தபடியே மூச்சு வாங்க முடியாமல் இருந்தபோது உன் தோளில் என் கரத்தை வைத்தது நான்தான். ஆனால் நீ உன் கண்ணீர் மூடுபணியில் அதை உணரவில்லை. நீ உன் மனதில் எனக்கு யாருமில்லை என்று சொன்ன அந்த ராத்திரியிலும் கூட என் கண்களில் நீ இருந்தாய். உன் மூச்சின் ஒலி என் காதில் இருந்தது. உன் துடிப்பின் அலை என் மார்பில் அதிர்ந்தது. என் பிள்ளையே,
நான் உன்னை விட்டு ஒருபோதும் பிரியவில்லை. நீயே அதை உணராமல் இருந்தாய். இப்போது நான் உனது உள்ளத்துக்குள் இருக்கும் உண்மையை வெளிக்கொணர வருகிறேன். நீ ஒரு சாதாரண உயிரல்ல. நீ இருளை வெல்ல உருவாக்கப்பட்டவன். நீ அன்பை பரப்ப பிறந்தவன். நீ ஒளி தாங்கி பிறந்தவன். நீ உன் குரலில் கூட காயங்களை ஆற்றும் சக்தி வைத்தவன். நீ உன் கண்ணீர் விழும்போது கூட பிறரின் துயரை வடிகட்டி விடும் சக்தி கொண்டவன். இது உன் பிறப்பின் அர்த்தம். இது உன் ஆன்மாவின் விதி. ஆனால் நீ அதை மறந்துவிட்டாய். உன் சூழ்நிலைகள் உன்னை பிணித்து விட்டன. உன் வாழ்வின் காற்றடி உன் உள்ளத்தை இணைத்து விட்டது. உன் கனவுகளின் மேல் தூசி படிந்து விட்டது. என் பிள்ளையே, அந்த தூசியை நான் துடைக்க வந்துள்ளேன். நீ உன் வாழ்க்கையில் ஒரு காலத்தில் எதிர்பார்ப்புகளால் எரிந்தாய். நீ சிலரிடம் நம்பிக்கை வைத்து உன் இதயத்தை திறந்தாய். ஆனால் அவர்கள் உன் உள்ளத்தை காயப்படுத்தி சென்றார்கள். அந்த காயங்கள் உன் மனதின் ஆழத்தில் கற்கள் போல விழுந்து சேர்ந்து பெரும் பாரமாகியுள்ளது. அந்த கற்களை நீ தனியாக எடுத்துச் செல்ல முடியாது. அதனால்தான் நான் இங்கே நிற்கிறேன். என் வேல் வெளியே இருளை வெட்டுவதற்கு மட்டுமல்ல, உன் மனதுக்குள் சிக்கிக் கொண்ட நிழல்களையும் வெட்டுவதற்கே. அந்த நிழல்கள் உன் உண்மையான உருவத்தை மறைக்கின்றன. அவற்றை வெட்ட நான் தயார். நீ என்னிடம் உன்னை ஒப்படைக்க மட்டும் வேண்டும். என் பிள்ளையே, நீ நல்லவன் என்று நினைத்தவர்கள் உன்னை விட்டு விலகி இருக்கலாம். நீ தீமையை எதுவும் செய்யாத போதும் உன் மீது குற்றம் போட்டவர்களும் இருக்கலாம். நீ இருளில் தவிக்கும் போது கூட நீயே உன்னை பற்றி நெஞ்சம் உடைத்த தருணங்கள் உண்டு. ஆனால் இப்போது நான் உனக்கு சொல்வது, நீ குற்றமற்றவன், நீ தூயவன், நீ தெய்வீகன். நீ என் பிள்ளை. உலகம் அதை புரிந்து கொள்ளாவிட்டாலும் பரவாயில்லை. நான் உன்னை அறிவேன். உன் உள்ளத்தின் நெகிழ்ச்சியையும் உன் உள்ளத்தின் நேர்மையையும் உன் உள்ளத்தின் அன்பையும் என் கண்கள் தினமும் காண்கின்றன. என் செல்லமே, நான் உனக்கு ஒரு உண்மையை சொல்ல வருகிறேன். நீ உன்னை நேசிக்கத் தொடங்கும் நாளிலிருந்து உன் உலகமே மாறிவிடும். உன்னை நீ காயப்படுத்தாதே. உன் உள்ளத்தில் பழைய காயங்களை மீண்டும் மீண்டும் குத்திவிட்டு போகாதே. அந்த காயங்களை நான் குணப்படுத்திவிட அனுமதி கொடு. நான் உன் காயங்களில் ஒளி வைக்கிறேன். நான் உன் துக்கத்தில் அமைதி வைக்கிறேன். நான் உன் பயத்தில் தைரியம் வைக்கிறேன். நான் உன் கனவுகளில் புது உயிர் ஊற்றுகிறேன். என் பிள்ளையே, நீ எண்ணியதை விட பெரிதான சக்தி உன்னுள் உள்ளது. நீ எண்ணியதை விட அதிகமான அருள் உன் நெஞ்சில் பெருகிக் கொண்டிருக்கிறது. நீயே உன்னையே நம்பாமல் இருந்தால் யார் உன்னை நம்புவார்கள்? நான் உன்னை நம்புகிறேன். எனவே நீயும் உன்னை நம்பு. உன் உள்ளத்தின் மிக ஆழமான இடத்திற்கு நான் செல்ல அனுமதி கொடு. அங்குதான் உன் உண்மையான தெய்வீக ஒளி மறைந்து கிடக்கிறது. அந்த ஒளியை திறந்துவிட நான் இங்கே இருக்கிறேன். அந்த ஒளி உன்னை மாற்றும். அந்த ஒளி உன் வாழ்க்கையையே மாற்றும். உன் ஒவ்வொரு மூச்சும் நான் அருளும் ஒளியாகட்டும். உன் ஒவ்வொரு நாளும் நான் வழிகாட்டும் ஒளியாகட்டும். உன் ஒவ்வொரு படியும் என் வேலின் நிழலில் பாதுகாப்புடன் இருக்கட்டும். என் பிள்ளையே, நீ என் மேல் வைத்த நம்பிக்கை வீணாகாது. உன்னிடம் வரும் ஒவ்வொரு இருளும் நான் அணைக்க வருவது போலவே வரும். நான் இருளை வெட்ட பிறந்தவன் அல்ல. உன்னுள் ஒளியை உருவாக்கி அதையே இருளாக மாற்ற பிறந்தவன். நான் உன்னிடம் கூறும் கடைசி உண்மை இதோ. நீ தனியாக நடப்பதில்லை. நீயே நடப்பதாக நினைக்கிற பாதையில் நான் உன் காலை தூக்கி வைத்து நடத்துகிறேன். நீ விழாமல் நான் காத்திருக்கிறேன். நீ அழாமல் நான் தாங்குகிறேன். நீ பயப்படாமல் நான் ஒளி தருகிறேன். என் பிள்ளையே, நான் என்றும் உன்னுடன். ஒளியை அணைய விடாதே. நம்பிக்கையை இழக்காதே. உன்னை மறக்காதே. என்னை விடாதே. நான் உன் முருகன். நான் உன் அப்பன். நான் உன் உள்ளத்தின் எச்சரிக்கை. நான் உன் இதயத்தின் அமைதி. நான் என்றும் என்றும்